Doggy style da. Doggy style da. வணக்கம், இது உங்கள் முகவை குக்கிங். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா செட்டிநாடு நாட்டுக்கோழி கிரேவி. வாங்க எப்படி பண்றாங்கறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. முகவை குக்கிங் வித் சண்டே சமையல். சாப்பிட்றாரு நீ பொதுவாக வச்சுயா சொல்லிக்கிறாங்க. என்ன மச்சான், கத்தி பதமாக இல்லை, ஆனால் வச்சோன்னா தக்காளி நசுக்குது. போனோட தான் எங்கேயோ கோயில் இருக்கு. காலைல போன அடிச்சேன், அண்ணன் வீட்டில் இருக்கேன், இல்லை வரேன், ஒரு 1/2 மணி நேரத்தில் வரேன். இல்லை வரேன். நீ இருக்கிறதுல யார் யார் வெட்டி போயாங்களா? அப்படியே தூங்கிடு, சென்னையில் போய் இறக்கி விட்டுருவாங்க. கண்டிப்பாக மதுரையில் அந்த போட்டெல்லாம் அரசாங்கம் பயமுறுத்தானப்பா. ஏய் அப்புறம் கோழிடா நல்லா அதிகமாக எடுத்துக்கலாம். கரெக்டாக சொல்கிறேன். ஸ்டாண்ட் ஒன்று பலியாகும். காமிக்கிறதா டேவிட் கேமரா ஒன்று ஸ்டீல் பாக்ஸு ட்ரையல் வீடியோ வராது, நாட்டுக்குள்ள மட்டும் வீடியோ வரும். இல்லை இது என்ன அவதா ஃப்ரீயா? அவுட்டார் த்ரீ இப்போ நம்ம செட்டிநாடு நாட்டுக்கோழி பண்ண போகிறனால இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணி, நாட்டுக்கோழிங்கிறது வந்துட்டு பிராய்லர் கோழி மாதிரி சீக்கிரம் வேகாது, அது வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா நாட்டுக்கோழியை வந்து ஒரு அரை வேக்காடு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். அதுக்காண்டி என்ன பண்ணியிருக்கேன்னா தண்ணி பட்டாவை சேர்த்துருவோம். இப்போ அது கூட என்ன பண்ணோம்னா ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, இது கூட நம்ம நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டுக்கோழி நல்லா அரை வேக்காடா நல்லா வெந்து வந்துருச்சு. இதோட நம்ம அப்படியே இதை இறக்கலாம். இறக்கிட்டு அடுத்து நாட்டுக்கோழி கிரேவி என்ன பண்ண போகிறோமோ அந்த விஷயங்களை பண்ணுவோம். இப்போ செட்டிநாடு நாட்டுக்கோழி கிரேவி ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம வந்துட்டு நாட்டுக்கோழி அரை வேக்காட்டில் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு கிரேவி பண்ணுறதுக்கான விஷயங்களை என்னவோ அதை நம்ம பண்ணுவோம். இப்போ சட்டி சூடாயிடுச்சு, நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, அது கூட ஒரு 1.5 ஸ்பூன் வந்துட்டு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு, அது கூட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எடுத்துருக்கிறது வந்துட்டு 3 கிலோ நாட்டுக்கோழி எடுத்துருக்குறோம். அதனால் வந்துட்டு பெரிய வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்கணும்னா அதிகபட்சம் ஒரு 1 கிலோ வெங்காயம் சேர்த்தாலே நம்ம போதுமானது. வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்குறதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு சும்மா நார்மலாக இப்போ 1 கிலோ வெங்காயங்கிறப்ப இந்த ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா உப்பு ஏன் சேர்க்குறோம்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடும், நல்லா நைஸ் ஆகிடும், அதுக்காண்டியே சேர்க்குறது.
ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்துட்டு கிரேவி, அதில் வந்து வெங்காயமே தெரியக்கூடாது. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு அரை வேக்காடில் இருக்கிறப்ப என்ன பண்ணிடுறேன்னா நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ 3 கிலோ சிக்கனுங்கிறப்ப நான் வந்துட்டு வரமிளகா எவ்வளோ சேர்க்குறேன்னா ஒரு 100 கிராம் மட்டும் சேர்த்தா போதும். காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க வந்துட்டு மிளகா நீங்கள் சேர்க்கலாம். இல்லை எங்களுக்கு காரம் நார்மலான காரம் போதுங்கிறவங்க வந்துட்டு ஒரு 50 கிராம் சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். வெங்காயம் மிளகா சேர்த்ததோட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். நம்ம மூடி வைக்கிறப்ப ஆவி உள்ள இருக்கிறப்ப வந்து வெங்காயம் நல்லா உங்களுக்கு வந்துட்டு நைஸாக அப்படியே மாவு மாதிரி நல்லா வெந்து வந்துடும். வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. வெங்காயம் நல்லா வெந்து வந்தனால இது கூட வந்துட்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை அது கூட மிக்ஸ் பண்ணிக்குவோம். வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. அதோட நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு செட்டிநாடு ஸ்டைலில் நாட்டுக்கோழி கிரேவி பண்ணுறதுனால எல்லாருமே அதையும் யூஸ் பண்ண. நான் செட்டிநாடு சமையல்னாலே வந்துட்டு வரமிளகா வச்சுதேன். பொடியிலேருந்து எல்லாமே அரைச்சி பண்ணுறது செட்டிநாடோட ஸ்டைலு. அதனால் எல்லாமே வந்துட்டு நம்ம பச்சை மிளகா போடவே கூடாது. எக்காரணத்தை கொண்டு செட்டிநாடு சமையலுக்கு வந்துட்டு பச்சை மிளகா யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த தக்காளியும் நல்லா கொஞ்சம் வதங்கி வரனால என்ன ஒன்றுன்னா தட்டை எடுத்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் செஞ்சு நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் கிரேவி எப்படி அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி வரமிளகா எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்துட்டு நம்ம நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டுக்கோழி போட்டதோட என்னன்னா நமக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 1/2 கப் தயிர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிர் போட்டதோட நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட வந்துட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள். இது வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகா, மஞ்சள், மல்லி, சீரகம் இதெல்லாம் வறுத்து அதுக்கப்புறம் அரைச்ச ஒரு மசாலா. அது நம்ம கடையில் வாங்குற மசாலாவுக்கும் வீட்டில் அரைக்கிற மசாலாவுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கடையில் வாங்குற மசாலா வந்துட்டு காரம் அந்தளவுக்கு ஒரு சில இதில் வந்துட்டு காரம் அதிகமாக இருக்கும், உள்ள காரம் இருக்காது. நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலானால மோஸ்ட்லி கொஞ்சம் காரமாக தான் இருக்குது. அதனால் நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் அரைக்கிறனால தேவையான அளவு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ 3 கிலோ சிக்கனால நான் வந்துட்டு ஒரு 6 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். அதுவே போதுமான காரம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வரமிளகா போட்டு தான் வதக்கியிருக்கோம். ஸோ அதோட காரம் இதோட காரமும் கிடைக்கிறப்ப நமக்கு ஒரு நார்மலான காரம் நமக்கு கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தான் இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் உப்பு போட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். இது வந்து நம்ம அரை வேக்காடு அவிச்ச எடுத்து நம்ம நாட்டுக்கோழி பண்ணுறதுனால வந்துட்டு இது அந்தளவுக்கு தண்ணி விடாது.
நீர் விடாது. அதனால் என்ன பண்ணுறோம்னா நம்ம அவிச்சு எடுத்த நாட்டுக்கோழியோட சூப்பு இருக்குது, அதை இதோட சேர்த்துக்குருவோம். நம்ம எல்லாம் கிண்டி விட்டாச்சு. இதோட நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நாட்டுக்கோழிக்கு கிரேவி நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். புழிஞ்சிட்டு நல்லா கிண்டி விட்டுவோம். காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகு பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மட்டும் நான் சேர்க்குறேன். பெப்பர் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மல்லித்தலையை போட்டு இறக்கிற வேண்டியதை. செட்டிநாடு நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். 6 பேர் தான் இருக்கும். சாப்பிடல. டிசைன் பண்ணி வைக்கிறியா? ஆமா அங்க போ. அது நான் யாரு இது வேணும்? என்ன கேள்வி? இப்படிடா. ஏன்? இது சோறு, இது குழம்பு, இது வெங்காயம். அது பசு கொடுங்க, மட்டன் கொடுங்க. செட்டிநாடு சிக்கன் கிரேவி ஆசம். கிரேவி சூப்பராக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்கு, நல்லா வெந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நான் சாப்பிடுவேன். சரி வரல.